கிளிப்ப என்னடா பொசுக்கு மலையாளம் பேசிட்ட? டேய் மூடிட்டு போடா. வாரியத்தா வாரியத்தா மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறடா. தத்தி தத்தி. தந்தானே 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 நானே தந்தானே நா. கோபி உம்மல சோக்கு கேக்குதா கோபி? அப்ப தரைக்கு இதுக்கு எவ்வளவு தூரம்டா? 500 அடிக்கு மேல இருக்கும்டா. தானே தானே நானே. ஒரு ஆடு இருக்கு, அது வந்து கனடியன் கோட்னு சொல்லுவாங்க. ஐயோ நம்ம மைண்ட் அங்க போகுதே. எல்லாம் கிடாக்கறி குழம்பு ஒரு புக்கே எல்லாரும் வாங்க. அது என்னமோ தெரியல போ. பல்லு விளக்குற அன்னைக்கு தான் பசி அதிகமா இருக்கு. டான்ஸ் ஆட வருமா? கேட்கல. டான்ஸ் ஆட வருமான்னு கேட்டேன். அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துறாது. நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா? போங்க சார் போங்க. ஆடிய ஆட்டம் என்ன? ஒடுகிற தண்ணியில குறைச்சி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை கியா ஓடுக்கியா தண்ணிக்கியா கியா கியா அம்புச்சா கிச்சா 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 ஒரு புக்கே எல்லாரும் வாங்க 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 வாங்க. நாட்டு மட்டன் உப்பு கறி கறி. கடங்கொப்பன் தாமரபரன்ல தலைமுழுக இந்த வீடியோ இவ்வளோ ஃபன்னாகவும் என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கிறதுக்கு காரணம் இந்த பிளேஸ் தாங்க. இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு தி சேனல். இது கககப்போ. இன்றைக்கி நம்ம வந்திருக்க பிளேஸ் பார்த்திங்கன்னா தனிமா ஃபார்ம் லைஃப் தாங்க. இங்கே என்னடா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே என்னடா இல்லை அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்ல முடியும். ஏன்னா அந்தளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டான எக்கச்சக்கமான விஷயங்கள் எல்லாம் இருக்குங்க. இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கை சைக்கிளிங், ஜிப் லைனிங், பெடல் போட்டிங்லேருந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் இங்கே இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அனிமல் ஹஸ்பண்ட்ரிலேருந்து இன்ட்ரெஸ்டிங்கான ரெயின் ட்ரீ டான்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மட் கேம்ஸ் எல்லாம் இருக்குது. மட் கேம்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால், வாலிபால் இருக்குது, ஏடிவி ரைட்ஸ் கூட இருக்குது. இண்டோர் கேம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எக்கச்சக்கமான கேம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. டென்டர் கோகனட் ட்ரீ கிளாம்பிங் கூட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வித்தியாசமான ஸ்விம்மிங் பூல்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் நைட் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபயர் கேம்பிங் எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்கான ஹார்ஸ் ரைடிங்லேருந்து இந்த கெனல் கபிள் இருக்கிற டாக்கையும் நீங்கள் வந்து வாக் கூட்டிகிட்டு போய்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸ் அண்ட் பட்டர்ஃப்ளை பார்க்ஸ் எல்லாம் இருக்குது. ஃபிஷிங் அண்ட் ஃபிஷ் ஃபீடிங் கூட இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கேம்ஸ் அண்ட் ஆக்டிவிட்டீஸ் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 17 ஆக்டிவிட்டீஸுங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான இடத்துக்கு வந்து நீங்கள் ஃபன் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கோயம்புத்தூர் அண்ட் பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 40 to 50 கிலோமீட்டர்ஸ்குள்ளே இந்த அளவுக்கு அமைதியான அழகான ஒரு பிளேஸ் இருக்குதுன்னு சொன்னால் யாருனாலையுமே நம்ப முடியாதுங்க. இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் இந்த தனிமா ஃபார்ம் பற்றி எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டிருந்தாங்க. நம்மளுக்கும் இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு இந்த பிளேஸுக்கு போய் என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசை வந்துருச்சு. அதே மாதிரி என்னோட கேங்லேயும் பார்த்தீங்கன்னா நிறையா ஆனிவர்சரிஸ் அண்ட் பர்த்டேஸ் எல்லாம் இருந்துச்சு. அதனால் இங்கே போய் செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்களும் புக் பண்ணி கிளம்பியாச்சு. நாங்கள் புக் பண்ண டைமிங் பார்த்தீங்கன்னா மதியம் 2 மணிலேருந்து அடுத்த நாள் 11 மணி வரைக்கும் தாங்க. தனிமா ஃபார்ம் என்ட்ரானோனே பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான சூழ்நிலையில் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதோட என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. இந்த பிளேஸுக்கு வந்ததுலேருந்தே எல்லாத்து ஃபேஸ்லேயுமே ஒரு எக்ஸைட்மெண்ட்டை எங்களால் பார்க்க முடிஞ்சுது. இந்த தனிமா ஃபார்முக்கு வெளியே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பக்கமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸில் இருந்து எல்லாமே பார்க் பண்ணுறதுக்கு இடங்கள் இருக்குது. நீங்கள் புக் பண்ணி போகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் உள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்குன்னு அலோகேட் பண்ணியிருக்கிற கைடு வந்து உங்களை மீட் பண்ணிடுவாங்க. அவங்க தான் இந்த ஃபார்ம் ஃபுல்லாமே உங்களுக்கு சுற்றி பார்க்குறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிமிஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேலை தான் கைடாக வந்து அலோகேட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போனது கரெக்டாக மதிய டைம்ங்கிறங்காட்டிக்கு போனோடனே எங்களுக்கு வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு லஞ்ச் சாப்பிட்டு மற்ற விஷயங்களெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு கைடு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்களும் பார்த்தீங்கன்னா லஞ்ச் சாப்பிட்லான்னு சொல்லி கிளம்பியாச்சு. நாங்கள் உள்ளே ட்ராவல் பண்ணும்போதே ஒரு மிகப்பெரிய ஃபார்முக்குள்ளே தான் போயிட்டுருக்குறோங்கிற ஃபீல் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். இந்த பிளேஸுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா சீரியஸ்லி ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. அவ்வளோ அமைதியாகவும் அவ்வளோ அழகாக இருந்ததுன்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி எங்களோட லஞ்சும் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான முறையில் தாங்க இருந்துச்சு. ஒரு ஓப்பன் பிளேஸில் மரத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா டேபிள்ஸ் எல்லாம் போட்டு வாழை இலையெல்லாம் விரித்து பக்காவாக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஆல்ரெடி சொன்னது பார்த்திங்கன்னா 2 பேர்த்துக்கு மட்டை அரிசி, அதாவது கேரளா அரிசியும், மற்றவங்களுக்கு எல்லாமே நார்மல் ரைஸும் தான் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நானும் என் ஃப்ரெண்டும் மட்டும் மட்டை அரிசி ட்ரை பண்ணோம். இந்த மட்டை அரிசி பார்த்திங்கன்னா கேரளாவில் எல்லாமே ரொம்ப ஃபேமஸ்ஸு. உடம்புக்கு ரொம்ப சத்தும் கூட. நம்ம அதை தான் ட்ரை பண்ணியிருக்கோம்.
இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சைடிஷுக்கு பார்த்தீங்கன்னா கிரேவியிலேருந்து மீன் குழம்புலேருந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் வச்சுருந்தாங்க. கேரளாக்கே ஃபேமஸான காய்கறி வகைகள், பொரியல் வகைகள் இதுவும் வச்சுருந்தாங்க. ஒரு வழியாக திருப்தியான சாப்பாடுங்க. சீரியஸ்லி சாப்பாடு வந்து ரொம்ப ரொம்ப ஒர்த்துங்க. வேறு லெவலில் இருந்துச்சு சாப்பாடு எல்லாமே. இதெல்லாமே சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மழை, செம்ம மழை வந்துடுச்சு. கொஞ்ச நேரம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகிடுச்சுங்க. என்னடா வந்ததே வேஸ்ட்டாக போயிருமோ, இவ்வளோ மழை பெய்யுது, எந்த கேமுமே விளையாட முடியாதோ அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. பட் கொஞ்ச நேரத்துலேயே மழை ஸ்டாப் ஆயிடுச்சு. நாங்களும் பார்த்தீங்கன்னா ரைடுக்கு கிளம்பியாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்கை சைக்கிளிங். இந்த கேமை பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப வித்தியாசமாகவும் பயமாகவும் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருந்தது தாங்க சொல்லணும். சைக்கிளில் போகும்போது கீழே விழுந்துருவோமோ அப்படின்னு உங்களுக்கு பயமெல்லாம் எதுவுமே வேண்டாம். அந்தளவுக்கு சேஃப்டி மெஷர் எல்லாம் பக்காவாக வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த கேமை என்னோடய ஃப்ரெண்டு தாங்க ட்ரை பண்ணான். ஹெல்மெட் எல்லாம் போட்டுட்டு பக்காவாக சைக்கிளில் ஏறி உட்காந்துட்டான். நீங்கள் சைக்கிளில் ஏறி உட்காந்தோன்னே அங்கே இருக்கிற கைட் பார்த்தீங்கன்னா எதை பண்ணலாம் எதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் எந்த வித பயமும் இல்லாமல் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். இந்த கேம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மட்டும் ட்ரை பண்ண முடியாது, மற்றபடி பெரியவங்கலேருந்து எல்லாருமே இந்த கேமை வந்து ட்ரை பண்ணலாம். இந்த கேம் பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறங்காட்டிக்கு இதை பார்க்கும்போதே ஒரு சின்ன பயம் இருந்துச்சு. அங்கே இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிறவங்கள தான் அனுப்புனாங்களே ஒழியா அவங்க யாருமே போகிற மாதிரி தெரியல. பட் அப்படியே ஒவ்வொருத்தராக எல்லாருமே மூவ் ஆக ஆரம்பித்தோம். மோஸ்ட்லி இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து இந்த கேமை ட்ரை பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் கடைசியாக தான் நான் ட்ரை பண்ணேன். நான் போகும்போது வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா வீடியோ வந்து எடுக்கிறது கொஞ்சம் சேஃப் இல்லாமல் இருந்துச்சு. மொபைல் ஏதாவது கீழே தண்ணிக்குள்ள விழுந்துருச்சுன்னா மொபைல் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் வீடியோஸ்லாம் எதுவுமே எடுக்க முடியல. ஸ்டார்டிங்கில் இனிஷியலாக நான் ட்ராவல் பண்ணும்போது இனிஷியலாகவே எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு. ரொம்ப பெரிய ஹைட்டுக்கு மேலே நம்ம ட்ராவல் பண்ணுறங்காட்டிக்கே சீரியஸாகவே கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோப்பில் தான் நம்ம ட்ராவல் பண்ணும்போது இந்த சைக்கிள் பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் உழுகிற மாதிரியே நம்மளுக்கு ஃபீல் ஆச்சு. அதுவே ரொம்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஒரு வழியாக நானும் அப்படியே போயிட்டு வந்துட்டேன். குழந்தைகளுக்கெல்லாம் இதில் வந்து கண்டிப்பாக அலௌடு கிடையாதுங்க. ஏன்னா பெடலிங் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் பெடலிங் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம போனது பார்த்தீங்கன்னா ஜிப்லைன் தாங்க. ஜிப்லைன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கை சைக்கிளிங்க்கு கீழே இருக்குது. இங்கே இருக்கிற கைடும் பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்ட்டு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எல்லாரும் பண்றீங்கல்ல, எல்லாரும் கொஞ்சம் லிசன் பண்ணுங்க சரியா. ஜிப்லைன் வந்து அதுவாகவே ஸ்லைட் பண்ணி போய்க்கும். நம்ம ஜஸ்ட் ஹேங் பண்ணி இருந்தால் மட்டும் போதும். ரைட் பண்ணும்போது இந்த அயன் ரோப்லேயோ ட்ராக்லேயோ டச் பண்ணவே கூடாது சரியா. நீங்கள் இதில் ஹோல்ட் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. அப்படி ஹோல்ட் பண்ணுறது இருந்தால் மேக்ஸிமம் கீழே இறக்கி பிடிச்சிக்கலாம். இந்த பார்ட்லையெல்லாம் ஹோல்ட் பண்ண வேணாம், கீழே இறக்கி பிடிச்சிக்கோங்க. அப்புறம் அந்த எண்டிங்கில் மட்டும் சின்னதாக ஒரு ஷேக் இருக்கும், அவ்வளோதான். கிளியர் தானே? அங்க புடிச்சிட்டாங்கன்னா கிளியர் இருந்தா உங்களுக்கு இல்லைன்னா சாமிக்கு. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு உதய் தான் ட்ரை பண்ணால். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது இன்ட்ரெஸ்டிங்காக ட்ரை பண்ணோம். ஸ்கை சைக்கிளிங்கை விட ஜிப்லைன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் இங்கே இருக்கிற எல்லாருமே இதை ட்ரை பண்ணோம். ஏன் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஸ்கை சைக்கிளிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பயம் இருந்ததுங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எந்த வித பயமும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஜாலியாகவே இருந்துச்சு. இந்த ஜிப்லைனில் குழந்தைகள்லாம் போகிறக்கு ஹெல்மெட்லேருந்து சேஃப்டி மெஷர்மெண்ட் எல்லாம் அவங்க சைஸுக்கு கரெக்டாக வச்சுருந்தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லா குழந்தைகளையுமே ட்ரை பண்ணலாம். ரொம்ப நேரமாக எங்கள் வீட்டு தெய்வீக்குட்டியும் நானும் போகிறேன்னு அடம் பிடிச்சான். அவனுக்கும் எல்லாமே மாட்டி விட்டு அவனையும் கிளம்ப ரெடியாக இருந்தான். கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா அவனுக்கு சின்னதாக ஒரு பயம் வந்துருச்சு. எங்களுக்கு அதை விட பயமாக தான் இருந்தது. அவன் கிளம்பும் போது அவன் போய் எங்காச்சும் இடையில நின்றுட்டானா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் கொஞ்சம் மூவ் பண்ணும்போதே அவனுக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு. இல்லை வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அடிக்கி நாங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணி நிறுத்தியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாருமே நாங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதுலையாவது மொபைல் எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இதில் சேஃபாக தான் இருந்ததுங்க. அதனால் நானும் பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைல் வாங்கிட்டே போயிட்டேன். வீடியோ எடுத்துகிட்டே அப்படியே போனேன். என்னோடய ட்ராவல் பார்த்தீங்கன்னா சீரியஸ்லி ரொம்ப ரொம்ப ஒர்த்தாக தாங்க இருந்துச்சு. அங்கே இருக்கிற அத்தனை பிளேஸையும் நான் கிராஸ் பண்ணி போகும்போது அதோட வைபே வேறு லெவலில் இருந்துச்சு. கீழே இருக்கிற தண்ணியோட ஆழம் பார்த்தீங்கன்னா 18 அடிங்க. நீங்கள் செல் ஏதாவது கொண்டு போகும்போது தப்பி தவறி கீழே விழுந்துச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக மொபைல் எடுக்க முடியாது. ஸோ மொபைலை வந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கோங்க. இதோட எண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷேக் ஆகும். நானே செம்மையாக பயந்துட்டேன். அவங்க பார்த்தீங்கன்னா எண்டிங்கில் ஒரு ஷேக் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சொன்னாங்க. பட் அது இந்தளவுக்கு ஷேக் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யாருமே நினச்சி பார்க்கலங்க. என் ஃப்ரெண்டுக்கிட்டையும் நான் யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. இவனுக்கெல்லாம் வரும்போது இந்த இடத்துல மட்டும் செம்மையாக பயந்தானுங்க. அதை நம்ம கண் கூட பார்க்க முடிஞ்சது. இங்கே இருக்கிற ஜிப்லைன் ஆகட்டும் ஸ்கை சைக்கிளிங் ஆகட்டும் நீங்கள் இன்னொரு டைம் ட்ரை பண்ணணுன்னா கண்டிப்பாக 250 rupees பே பண்ணுங்க. உங்களுக்கு கொடுக்குற பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டைம் தான் இதில் ட்ரை பண்ண முடியும். இன்னொரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணோம்னா கண்டிப்பாக அமௌண்ட் பே பண்ணி தான் ட்ரை பண்ண முடியும். இந்த ஜிப்லைனோட எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான விஷயம் இருந்துச்சுங்க. ஒரு நெல்லிக்காய் மரத்தில் பார்த்தீங்கன்னா அழகாக வாட்டரில் எல்லாம் செட் பண்ணி அதில் வந்து வாட்டரை வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெயின் டான்ஸ் மாதிரி நம்மளுக்கு செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. பக்கமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வர கைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாட்டு போட்டு விட்ருவாங்க. நீங்கள் வந்து வேறு லெவலில் இதில் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கலாம்.
வாட்டர் கேம் வந்து லாஸ்ட்டாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கிருந்து நாங்கள் அப்படியே மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். இங்கிருந்து மூவ் ஆகி நாங்கள் அடுத்தது எங்கே போனோன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா அனிமல் ஹஸ்பண்ட்ரின்னு ஒன்று வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குங்க. ஆடுகள்லாம் வெரைட்டியான ஆடுகள்லாம் இருக்குது. சின்ன ஆடுகள்லேருந்து பெரிய ஆடுகள் வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் வித்தியாசமான பல ஊர்களோட பல கண்ட்ரீஸோட ஆடுகள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. உங்களுக்கு கூட வர கைடும் பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இது என்னென்ன வகையான ஆடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாகவே இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. அதனால் எந்த வித ப்ராப்ளமே கிடையாது. அங்கேருந்து நாங்கள் அப்படியே மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு பக்கமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பண்ணை வச்சுருந்தாங்க. அந்த ஃபார்முக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, எருமை, குதிரைன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருந்தது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் மாடுகளாக தான் இருந்தது. ரொம்ப வித்தியாசமாகவும் பயங்கரமாகவும் இருந்துச்சு. இங்கே இருக்கிற மாடு வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1/2 லிட்டர் பால் கறக்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த 1/2 லிட்டர் பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பால் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான பால் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு வகையான குட்டை காளைன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே டிஃப்ரெண்ட்டான ஆடு வெரைட்டிஸும் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக ஒரு எருமையும் இருந்துச்சு. இந்த எருமையோட முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு மனுஷனோட முடி எப்படி இருக்குதோ அதே மாதிரி இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஹார்ஸ் ரைடிங் பண்ணுற குதிரைகளும் பார்த்தீங்கன்னா இதே இடத்துல தான் நிறுத்தி வச்சுருந்தாங்க. இந்த ஃபார்முக்குள்ளே நீங்கள் வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜுக்குள்ளே இருக்கிற ஃபீல் உங்களுக்கு வந்துருங்க. ஏன்னா அந்த ஒரு வில்லேஜுக்குள்ளே என்னென்ன இருக்கோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மில் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. ஃபார்ம் விசிட்டிங் முடிஞ்சுனியவே அடுத்தது நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா போட்டிங் பாயிண்ட்டுக்கு தாங்க கிளம்பிட்டோம். இங்கே இருக்கிற போட்டிங் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான போட்டிங் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் போட்லேருந்து நம்ம வந்து பெடல் பண்ணிட்டு போகிற போட் வரைக்கும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. நம்ம போன வீக் டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே எக்கச்சக்கமான க்ரௌட் இருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து அவுட்டிங் வர எல்லாருமே மோஸ்ட்லி இங்கே வர்றாங்க போல இருக்குது. அவ்வளோ க்ரௌடு கம்பெனிலேருந்து தான் வந்திருந்தாங்க. இந்த போட்டிங் பாயிண்ட்டுக்கு பக்கமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆடிட்டோரியம் இருக்குங்க. இந்த ஆடிட்டோரியத்தை சுற்றியுமே ரொம்ப நல்லா வடிவமைச்சிருந்தாங்க. இதோட ஃப்ளோர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. நம்ம வெயிட் பண்ண கொஞ்சம் நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா மற்ற கேங் எல்லாமே அவங்களோட போட்டிங் முடிச்சுட்டு இடத்துக்கு வந்துட்டாங்க. நம்மளும் அடுத்தது போட்டிங்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு நம்மளும் சேஃப்டி சூட்டெல்லாம் மாட்ட ஆரம்பிச்சிட்டோம். சேஃப்டி சூட்டெல்லாம் மாற்றிட்டு சிங்கிள் போட்டில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. அதனால் நான் மட்டும் சிங்கிள் போட்டில் கிளம்பிட்டேன். நீங்கள் சேஃப்டி சூட்டெல்லாம் பக்காவாக வியர் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களை போட்டிங்குள்ளே அனுப்புகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் போகிற இந்த மாதிரி போட் ஃபெசிலிட்டியும் இருக்குது. அதே மாதிரி ஒரே போட்டில் 2 பேர் போகிற மாதிரியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு 4-5 பேர் க்ரௌடாக போகிற மாதிரியும் போட்ஸ் எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பெரியவங்க கூட குழந்தைய கூட எல்லாம் வந்தீங்கன்னா சீரியஸ்லி இந்த இடத்த வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுவீங்க. நம்ம போன கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்களே என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். சரி ஒரு வழியாக அப்படியே கரைக்கு வந்து மேலே ஏறிடலான்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே ஏறி கிளம்பியாச்சு. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறமா மழை நின்றுச்சுங்க. மழை நின்னதுக்கப்புறம் மறுபடியும் எங்களோட ரைடை ஸ்டார்ட் பண்ணோம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரைடை வேறு லெவலில் என்ஜாய் பண்ணோம். நீங்கள் இந்த தண்ணிக்குள்ளே போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இதே பிளேஸில் 3 கேம்ஸ் இருக்குது. இந்த வாட்டர் கேம் ஒன்று, மேலே பார்த்தீங்கன்னா ஸ்கை சைக்கிளிங் ஒன்று இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா ஜிப்லைனும் இருக்குது. இந்த ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா 3 கேமு ரொம்ப ஒர்த்தான கேமுங்க. இந்த 3மே இவ்வளோ நல்லா இருக்கே, வேறு என்னடா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் இங்கே வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குங்க. ஒவ்வொன்றா எல்லா விஷயத்தையுமே நம்ம பார்க்கலாம். இந்த பிளேஸில் போதுமான அளவுக்கு நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே மழையும் வந்தங்காட்டிக்கு அந்த ரைடும் வேறு லெவலில் இருந்துச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு, சட்னி, மீன் குழம்பு, வடை, அப்பம்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சூடாக காஃபி, பூஸ்ட் ஐட்டம்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் கிடச்சிது. இது எல்லாமே உங்கள் பேக்கேஜ்லேயே கவர் ஆயிரும். மழைக்கு இந்த ஐட்டம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சூடான காஃபியும் பார்த்தீங்கன்னா மழைக்கு ரொம்ப இதமாகவே இருந்துச்சு. ஈவினிங் எங்களோட ஸ்நாக்ஸ் எல்லாமே இங்கே முடிச்சுட்டு அடுத்தது நாங்கள் அங்கேருந்து அப்படியே மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தது எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா அடுத்ததும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளேஸுக்கு தான் போகிறோம். ஆக்சுவலி இவங்களோட பிளான் என்னென்னா ஒரு மிகப்பெரிய ஃபார்முக்கு நடுவில் சின்ன இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு கேம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஏரியாவே ஒரு மிகப்பெரிய ஃபார்மாக தாங்க இருந்துச்சு. நம்ம போன டைமில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக மழை பெஞ்சங்காட்டிக்கு அங்கங்கே தண்ணி நின்றுருந்துச்சுங்க. மழை மட்டும் இங்கே பெய்யலைன்னா சீரியஸ்லி இந்த பிளேஸ் வந்து வேறு லெவல் ஒருத்துங்க. நீங்கள் வந்து செம்மையாக இந்த பிளேஸில் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாங்க. போகோ டிவிலியில் வருந்தீங்களா டிஃப்ரெண்ட்டான கேம்ஸ் எல்லாம் அந்த மாதிரி விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இங்கே எக்கச்சக்கமாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. இதெல்லாமே இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும் சொல்கிறாங்க. அதெல்லாமே வந்துட்டு இந்த ஃபார்ம் வந்து வேறு லெவல் ஆயிருங்க. இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ளே கேம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா மட் கேம்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இந்த மட் கேம்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் அண்ட் வாலிபால் எல்லாமே இந்த மட்டில் விளையாடுற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாகவும் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. நம்ம போன டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி இருந்தங்காட்டிக்கு அதை நம்ம விளையாட முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரிக்கெட் விளையாடுறதுக்காக நிறைய பிளேசஸ் எல்லாம் இருக்குது. இதே இடத்துல பார்த்தீங்கன்னா ஐடிவி பைக் ரைடும் இருந்துச்சு. இது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா 250 ருபீஸ் பே பண்ணி ஆகணும். மழை தண்ணி ரொம்ப இருந்தங்காட்டிக்கு நாங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ரைடை வந்து நாங்கள் பண்ணலை.
பட் இந்த வெஹிக்கிள் வந்து எப்படி ரன் ஆகுது எங்கெங்கெல்லாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டீட்டெயிலாக நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த விஷயத்தையெல்லாம் நம்ம கேட்டுட்டு அங்கேருந்து அப்படியே மூவ் ஆயாச்சு. அதுக்கு பக்கமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷட்டில் விளையாடுறதுலேருந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அங்கிருந்து அப்படியே மூவ் ஆகி நம்மளும் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பிளே கிரவுண்டுக்குள்ளே போயிட்டோம். இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கேம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து பாக்ஸ் கிரிக்கெட்லேருந்து நீங்கள் வந்து வாலிபால் விளையாடுறதுனா விளையாடலாம், ஃபுட்பால் விளையாடுறதுனா விளையாடலாம், நீங்கள் வந்து பேஸ்கெட் பால் விளையாடுறதுனா கூட விளையாடலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா வில்லம்பு த்ரோ பண்ணுறதெல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டான எக்கச்சக்கமான விஷயங்கள் இங்கே இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நம்ம போன டைமுக்கு இங்கே இருக்கிற எல்லா கேமுமே நம்ம ட்ரை பண்ணோம். எல்லா கேமுமே செம்ம ஸ்போர்ட்டிவாக என்ஜாய் பண்ணி விளையாண்டோம். பசங்க எல்லாருமே இந்த கிளைமேட்டுக்கு வந்து சீரியஸ்லி வேறு லெவலில் வைப் ஆகிட்டாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக விளையாண்டுருந்தாங்க. நிறைய ஸ்லிப்பரியாக இருந்துச்சு, அதனால் நிறையா கீழே விழுந்து விளையாண்டுருந்தோம். என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா சம்மர் டைம் அண்ட் மழை இல்லாத டைம் இந்த பிளேஸுக்கு வந்தீங்கன்னா சீரியஸ்லி எல்லாமே நீங்கள் செம்ம ஜாலியாக விளையாடலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தனியாக வராமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங் கூட எல்லாம் வந்துட்டிங்கன்னா இந்த பிளேஸில் உங்களோட என்ஜாய்மெண்ட்டுக்கு வந்து வேறு லெவல் கேரண்டிங்க. எங்களோட கைடும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அடுத்தது வாட்டர் கேமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டாங்க. பட் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம வைப்பாக விளையாண்டுருந்தானுங்க. இவனுக்கு அந்த பிளேஸே ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து வர்றக்கே அவனுக்கு மனசு இல்லை, பயங்கரமாக விளையாண்டு அடிச்சிட்டும் பிடிச்சிட்டும் கிடந்தானுங்க. ஒரு வழியாக இங்கே இருக்கிற பசங்களையெல்லாம் அங்கேருந்து அப்படியே கூப்பிட்டு நாங்களும் அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இங்கே இருக்கிற நிறைய கேம்ஸ் பார்த்தீங்கன்னா எங்களால் மழை பெஞ்சங்காட்டிக்கு விளையாட முடியலைங்க. மழை இல்லாமல் இருந்ததுதான் கண்டிப்பாக எல்லா கேம்ஸுமே விளையாண்டுருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிளேஸே கொஞ்சம் ஸ்லிப்பரியாக தான் இருந்தது. அதனால் கொஞ்சம் மழை பெஞ்சுன்னா கொஞ்சம் எல்லோரும் பார்த்து போய்க்கோங்க. உங்களுக்கு வந்து வலிக்கு விட்டு விலகிறதுக்கும் ரொம்ப சான்ஸ் இருக்குது. இந்த பிளேஸுக்கு பக்கமே பார்த்தீங்கன்னா டெண்டர் கோகனட் ட்ரீ கிளாம்பிங்கும் இருந்துச்சு. மழை பெஞ்சங்காட்டிக்கு இந்த மரம் எல்லாமே ரொம்ப ஸ்லிப்பரியாக இருந்தங்காட்டிக்கு இது எல்லாமே எங்களால் ட்ரை பண்ண முடியல. சரின்ட்டு அங்கேருந்து அப்படியே நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நம்ம அங்கேருந்து அப்படியே ஒரு வித்தியாசமான பிளேஸுக்கு தாங்க அடுத்ததும் போகிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபார்முக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஃபார்முக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே நடந்து போனோம்னா ஒரு அருமையான ஒரு பிளேஸ் இருக்குங்க. அந்த அருமையான பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஸ்விம்மிங் பூல் இருக்குது. நானும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஸ்விம்மிங் பூலில் குளிச்சிருக்கிறேங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்விம்மிங் பூலில் கண்டிப்பாக நானும் குளிச்சதில்லை. ஒரு வித்தியாசமான என்வரான்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஸ்விம்மிங் பூல் அமைஞ்சிருக்குதுங்க. பார்த்தோன்னேவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. கேரளா ஸ்டைலில் இந்த ஸ்விம்மிங் பூல் பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. இதுலேயும் பார்த்திங்கன்னா குளோரின் கண்டென்ட் வாட்டர் தான் போட்டிருந்தாங்க. பட் நல்லா தான் இருந்தது. இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்விம்மிங் பூலை வந்து கண்டிப்பாக நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சீரியஸ்லி வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸும் சரி எல்லாருமே சரி வந்தவங்க எல்லாருமே இந்த ஸ்விம்மிங் பூலில் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 2 ஸ்விம்மிங் பூல் இருக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்விம்மிங் பூல் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு சர்ஃபேஸில் இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. இங்கே இருக்கிற ஸ்விம்மிங் பூலும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஆழமெல்லாம் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நீச்சல் தெரியாதவங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக குளிக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஒர்த்தாகவே இருந்துச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா மழையாக இருக்கிறங்காட்டிக்கு தண்ணி எல்லாம் ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சுங்க. நீங்கள் வந்து சம்மர் டைம் எல்லாம் இந்த பிளேஸுக்கெல்லாம் வந்துட்டிங்கன்னா சீரியஸ்லி ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். மழை காலத்தில் வரும்போது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மழை காலத்தில் வந்தால் அங்கங்கே தண்ணி தேங்கி நிற்கிது. இது மிகப்பெரிய ஃபார்முங்கிறங்காட்டிக்கு எல்லா பக்கமே தண்ணியாக தாங்க இருக்குது. அதனால் நீங்கள் சம்மர் டைம் எல்லாம் வந்துட்டிங்கன்னா சீரியஸ்லி ரொம்ப ஒர்த்தாக தாங்க இருக்கும். மழை டைம்லேயே எங்கள் பசங்கள்லாம் இந்த ஸ்விம்மிங் பூலுக்கு வந்து இவ்வளோ ஆட்டம் போடுறாங்களே, இதே வெயில் காலத்துலலாம் இந்த பிளேஸுக்கு வந்துருந்தால் இந்த பிளேஸை விட்டு நகர்ந்துருக்கவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நைட் ஆக லைட் செட்டிங்லாம் நிறைய வச்சுருக்காங்க. எல்லா லைட்டும் ஆன் பண்ணி வச்சுட்டாங்க. ஆன் பண்ணி வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விம்மிங் பூல் ரொம்ப பங்கமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்விம்மிங் பூலுக்கு பக்கமே பார்த்தீங்கன்னா நிறைய வில்லாஸ் இருக்குது. நீங்கள் ஒரு வேளை இதே ஃபார்மில் தங்குற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வில்லாஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கிற வில்லாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டைலாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வுட் ஒர்க்காக தான் இருக்குது. ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸ்விம்மிங் பூலில் செம்மையாக என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்தது எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா அடுத்தது ரெயின் டான்ஸுக்கு தாங்க போகிறோம். அதாவது ட்ரீலேயே பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த பிளேஸுக்கு தான் போயிருந்தோம். அங்கே போனோடனே பசங்களையெல்லாம் கையிலேயே பிடிக்க முடியலைங்க. நம்ம இந்த பிளேஸை காலையில் பார்த்ததை விட நைட் டைம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதாவது கலர் லைட்டெல்லாம் போட்டுட்டு சும்மா வேறு லெவலில் வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, வாத்துக்கறி, சப்பாத்தின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஐட்டங்கள் வச்சுருந்தாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பஃபே சிஸ்டத்தில் தான் எல்லாம் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே அன்லிமிட்டடாக தான் இருந்துச்சு. ஸோ எல்லாருமே ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டாங்க. எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்டதுக்கப்புறமா 9 to 10 பார்த்தீங்கன்னா ஃபயர் கேம்பிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சரி அதையும் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் கொஞ்சம் நேரம் போயிருந்தோம். அடிக்கிற மலைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் வந்து ரொம்ப ஒர்த்தாக தாங்க இருந்துச்சு. அங்கேயும் போய் சூட்டில் நல்லா கொஞ்சம் நேரம் காஞ்சிட்டு பசங்கள்லாம் செம்ம வைப் ஆகிட்டாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபேமிலியாக எல்லோரும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். சீரியஸ்லி நைட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப அமைதியாகவும் இருந்துச்சு. போட
நைட்டு நாங்கள் தங்கறதுக்கு செப்பரேட் வில்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அது பார்த்திங்கன்னா இந்த பிளேஸ்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி இருந்தது. நாங்கள் நைட்டு ஒரு 11 மணிக்கெல்லாம் அந்த பிளேஸுக்கு வந்துட்டோம். ரூம் வந்து ரொம்ப ரொம்ப நீட்டாகவும் க்ளீனாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டோட ஆனிவர்சரி அங்கே தான் செலிப்ரேட் பண்ணோம். அவனும் பார்த்திங்கன்னா சர்ப்ரைஸாக நிறைய கிஃப்ட்டெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தான். அவன் ஒய்ஃபுக்கு அந்த கிஃப்ட்டெல்லாம் கொடுத்து அவனும் சர்ப்ரைஸ் பண்ணிகிட்டு இருந்தான். அவன் கொடுத்த கிஃப்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருங்க. ஹாப்பி ஆனிவர்சரி கௌதமன் கவி. மார்னிங் எல்லாருமே ஃப்ரெஷ் ஆகிட்டு கரெக்டாக வந்து ஃபார்முக்கு ஒரு 10 மணிக்கெல்லாம் போயிட்டோம். போனோடனே பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடியாக இருந்துச்சுங்க. பூரி இட்லின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் இருந்துச்சு. நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் அதுக்கும் எக்கச்சக்கமான ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ப்ரெட்டு, மில்க்கு, ஜூஸ் ஐட்டம்ஸு, ஃப்ரூட்ஸுன்ட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கெலாக்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்களும் வச்சுருந்தாங்க. ஓவராலாக தனிமா ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஃபுட் ஐட்டம்ஸுக்கெல்லாம் ஒரி பண்ண வேண்டியதில்லை. எல்லாருமே பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி போயிட்டு அடுத்தது எங்கே போக போகிறோன்னு கேட்டிங்கன்னா காலையிலேயே ஹார்ஸ் ரைடிங் தாங்க பண்ண போகிறோம். ஹார்ஸ் ரைடிங்னா பிடிக்காதவங்க யாருமே கிடையாதுங்க. எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ரைடிங்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போ ட்ரை பண்ண போகிறோம். நம்ம ஹார்ஸ் ரைடிங் ட்ரை பண்ண போகிற குதிரை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜைஜாண்டிக்காக பயங்கரமாக இருந்துச்சுங்க. இந்த ஸ்பீடில் இவங்க போகும்போது நம்மளும் இதே ஸ்பீடில் போவோமோ அப்படின்னு நினச்சிட்டு நாங்களும் கேட்டோம். கடிக்கி இந்த ஸ்பீடெலாம் உங்களுக்கு வராது, மெதுவாக தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு பெருமூச்சே வந்துச்சு. நீங்கள் போகிற வழியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சைடில் இந்த மாதிரி சின்ன சின்ன குளங்கள்லாம் அழகாக கட்டி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளை விளையாடுறதுக்கு எக்கச்சக்கமான விளையாட்டு பொருட்கள் எல்லாம் பக்கமே இருந்துச்சு. நீங்கள் அப்படியே மூவ் ஆகி போகும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனுக்கெல்லாம் ஃபுட்டு போடுற இடங்கள்லாம் இருந்துச்சு. அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பெரிய பெரிய வகை மீன்களாக இருந்துச்சு. இது எல்லாமே பார்த்துட்டு நாங்களும் அப்படியே கிளம்பி ஹார்ஸ் ரைடிங்காக போயாச்சு. ஹார்ஸ் ரைடிங் குதிரை மேலே ஏறக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேர் மாதிரி ஒன்று போட்டாங்க. இது மேலே ஏறி தான் நம்ம குதிரை மேலே உட்கார முடியும். அந்த குதிரை பார்த்தீங்கன்னா அந்த ஜாக்கி சொல்கிறது எல்லாமே அப்படியே கேட்டுச்சுங்க. இங்கே வந்து நில்லுனா நிற்கிது, ஓடுனா ஓடுது, மெதுவாக போனால் போகுது. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஹார்ஸ் ரைடிங்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் கேங்கில் இருக்கிற எல்லாருமே இதை ட்ரை பண்ணாங்க தைரியமாக. ரொம்ப ரொம்ப நல்லாவே இருந்துச்சுங்க. மழை மட்டும் இல்லைன்னா இந்த ஹார்ஸ் ரைடிங் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மழை அதிகமாக இருக்கிறங்காடிக்கு ரொம்ப ரொம்ப சேராக இருக்கிறங்காடிக்கு இந்த ட்ராவல் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் தாங்க இருந்துச்சு. அந்த 100 மீட்டரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒர்த்தாகவே இருந்துச்சுங்க. இந்த ஹார்ஸ் ரைடும் பார்த்தீங்கன்னா பக்காவாக சேஃப்டியாக ஹெல்மெட் எல்லாம் போட்டு தாங்க நடந்துச்சு. எங்கள் கேங்கில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ஸ் ரைடிங்கை ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு. அந்த பிளேஸ்லேருந்து நாங்கள் அப்படியே மூவ் ஆகும்போது ஒரு தோப்புக்குள்ளே நடந்து போகிற மாதிரி தாங்க ஃபீல் ஆச்சு. அங்கேருந்து அப்படியே நாங்கள் மூவ் ஆகி போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கேம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம மனுஷங்களே நின்று விளையாடுற மாதிரி இங்கே தாயம் விளையாடுற பிளேஸ் எல்லாம் இருந்துச்சுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அடுத்தது நம்ம போகிற இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ் பார்த்தீங்கன்னா கெனல் கிளப்புங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டாக் வெரைட்டிஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. தமிழர் பாரம்பரியத்தில் இருக்கிற கன்னி, சிப்பி இந்த மாதிரி நாய்களும் இங்கே இருந்துச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வாக்கிங் கூட்டு போய்க்கலாங்க. இங்கே அதோட சேர்த்து ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ண எக்கச்சக்கமான டாக் வெரைட்டிஸும் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. உங்களோட ஒன் டே ட்ரிப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேஸில் நீங்கள் பிளான் பண்ணோன்னா கண்டிப்பாக தனிமா ஃபார்ம் வாங்க, வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுவீங்க. And this is Doberman and இவனோட பேர் ப்ரூனோ. ஜெர்மனி தான் இவனோட ஒரிஜின். ப்ரூனோ குட் பாய். ஸோ இதோட breed name is ராஜபாளையம், ஒரிஜின் இன் தமிழ்நாடு. அண்ட் ராஜபாளையத்துக்கு ஏதாவது ஒரு பாண்ட் பண்ணும்போது ஏதாவது ஒரு டிஸார்டர் இருக்கும். இது காது கேட்காது. பீகிள் வெரி இன்டெலிஜென்ட் டாக். இது ஒரு மீடியம் சைஸ் பப்பி தான். மீடியம் சைஸ் இப்போ ஒரு 2.5 months தான் இருக்கும் ஏஜ். இவனோட பேர் ராக்கி. ராக்கி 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 லக்கி பாய். And this is puck. ஒரு 65 days தான் மேபி ஒரு 1.5 மாதம். இங்கே பார்த்தீங்கன்னா 1.5 மாத குட்டிலேருந்து பெரிய நாய்கள் வரைக்கும் எல்லா வெரைட்டிஸுமே வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாவே இருந்துச்சுங்க. அதுக்கு பக்கமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ஸ் பார்க்கும் இருக்குது. இதுக்குள்ளே பட்டர்ஃப்ளைஸும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா எல்லாமே வந்து உங்கள் மேலே உட்காருமாம். இப்போ மழைங்கிறங்க அடிக்கை வந்து 2-3 பேட்ஸ் இறந்ததாக சொல்கிறாங்க. அதனால தான் வந்து எல்லாம் பயத்தில் இருக்குது. அதனால க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்தது நம்ம போக போகிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷிங் தாங்க. நம்ம போட்டிங் பண்ண இடத்துலையே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மீன் வெரைட்டிஸ் எல்லாம் உள்ளே போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபிஷ்ஷிங்க்கு வந்து எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க. தூண்டிலிருந்து ஃபுட்டுலேருந்து எல்லாமே கொடுத்துருவாங்க. நீங்கள் அதையெல்லாம் போட்டு ஒரு வேளை நீங்கள் மீன் பிடிச்சிங்கன்னா அந்த மீன் வந்து உங்களுக்கு குக் பண்ணி கொடுத்துருவாங்க.
என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா மீனை பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணாங்க. பட் எந்த மீனுமே கிடைக்கலன்னு சொல்கிறத விட எங்களுக்கும் டைம் ஆயிடுச்சுங்க. எங்களோட டைமும் ஓவர் ஆகி போச்சு. நாங்களும் அங்கேருந்து கிளம்ப வேண்டிய டைம் ஆகி போச்சு. ஸோ அங்கேருந்து நாங்களும் அப்படியே மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் இந்த பிளேஸில் மிஸ் பண்ண ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா, காலையில் எங்களுக்கு ட்ரக்கிங் சொல்லியிருந்தாங்க. எங்களால் கரெக்டான டைமுக்கு போக முடியல. அதனால் அந்த ட்ரக்கிங் மட்டும் கேன்சல் ஆகி போச்சு. என்ன பர்சனலாக கேட்டிங்கன்னா இந்த பிளேஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சுங்க. கண்டிப்பாக ஃபேமிலியை கூட்டிகிட்டு ஒரு நாள் இந்த பிளேஸுக்கு வருவேன். இங்கே 1 வயசுலேருந்து 3 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு டிக்கெட் இல்லைங்க, ஃப்ரீ தான். அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளில் பார்த்தீங்கன்னா அடல்ட்டோட ப்ரைஸ்லேருந்து 25% உங்களுக்கு ஆஃபருங்க. இதே அடல்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா 1250யும் வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா 1450யும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒன் டே நீங்கள் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த பிளேஸ் கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான பிளேஸ் தாங்க. இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நெல்லியாம்பதிக்கு போகிற வழியில் தாங்க இருக்குது. நான் இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னு டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மக்களே. இது உங்கள் கககப்போ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல